Welcome to Madhura Coaching online classes for the subject engineering mathematics for TNAB and TRB. So previous videos la pathinga appadina differential equations la nama complementary function eppadi kandupidikiradhu and particular integral eppadi kandupidikiradhu nu paathirukom. Indha video la pathinga appadina adu ellame seithu nama vandu some of the problems solve panna porom and the previous year question paper la irundhu nama eduthu problem solve panna porom. So first question pathinga appadina the particular integral of d square plus d plus 1 into y equal to sin 2x. So inga form pathinga appadina sin 2x nu kuduthirukanga laya. One more thing, nama enna enna kandupidikano inga particular integral mattu kandupidicha podum. Oru vela inda edathila complete solution appdi solli kuduthirundanga na da nama complementary function um particular integral rendume kandupidikano. Avungale inga particular integral mattu kandupidicha podum kuduthitanga seringla. So appa nama form potralam laya. Inga vandha sin 2x irukku, idha paathudhe neenga sollidalam sin ax plus b illana cos ax plus b format la irukku. So adukku eppadi substitute pannanum namakku theriyum illaya. So ipo solve pannidalama. So first pathinga appadina namakku d square nama form ezhudiyaachu. So d square plus d plus 1 into y equal to sin 2x. This is in the form of sin ax plus b, so a will be equal to 2 seringla. And the particular integral will be equal to 1 divided by function of d square into sin ax plus b will be equal to 1 divided by function of minus a square into sin ax plus b. So here this d square is replaced with minus a square in case if function of minus a square is not equal to 0. சரிங்களா. சோ a உட வேல்யூ கொண்டு வந்து நீங்க இந்த ஃபங்ஷன் ஆஃப் d இருக்கு இல்லையா, நீங்க சப்ஸ்டிட் பண்ணி பாத்தீங்க அப்படினா உங்களுக்கு not equal to 0 கிடைச்சதுனா நீங்க இந்த ஃபார்முக்கு ரீப்ளேஸ் பண்ணலாம். ஒருவேளை not equal to 0 இல்ல, இட் இஸ் equal to 0 அப்படினா this function is replaced with x into 1 divided by f dash of minus a square into sin ax plus b. சரிங்களா. சோ x மல்டிப்ளை பண்ணிட்டு கீழ ஒரு டைம் நீங்க டிஃபரன்ஷியேட் பண்ணுவீங்க சரிங்களா. இது f of a, தட் இஸ் f of a வந்து not equal to 0. f of aங்கறத விட f of minus a square not equal to 0 அப்படிங்கற கேஸ் இங்க கொடுத்துட்டோம். இங்க பாத்தீங்க அப்படினா f of minus a square வந்து equal to 0 க்கு சரிங்களா, புரியுதா இந்த இடத்துல. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படினா நம்ம சால்வ் பண்ணிரலாம் நம்ம क्वेश्चन குறியது. சோ பர்టిక్యులர் இன்டெக்ரல் will be equal to 1 divided by d square plus d plus 1 into sin 2x. So here a value will be equal to 2. So substitute panni paatham appadina 2 square plus 2 plus 1 kedaikuma. Anyways namakku function of d vandu it is not equal to 0 when you are going to substitute this a value. So enna pannidalam nama inga substitute pannidalama. So here d square irukkaradhukku badala nama minus a square nu solli substitute pannuvom. Inga substitute pannumbodhu nama correct ah a உட வேல்யூக்கு சப்ஸ்டிட் பண்ணனும் சரிங்களா. சோ இந்த இடத்துல என்ன மிஸ்டேக் காமனா பண்ணுவோம்னா a உட வேல்யூ 2 னு ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவோம். அப்போ நமக்கு மைனஸ் ஆஃப் 2 தி ஹோல் ஸ்கொயர் னு போடுறோம் சரியா. ஆக்சுவலா இந்த இடத்துல என்ன பண்ணனும், நம்ம a உட வேல்யூ 2 னு இருக்கிறதுனால நம்ம ஜஸ்ட் மைனஸ் 2 ஸ்கொயர் னு போடணும். அப்ப நமக்கு மைனஸ் 4 னு கிடைக்கும் சரியா. இந்த மைனஸ் நம்ம இங்க ஒருவேளை ஹோல் போட்டுட்டோம்னா இந்த மைனஸ் போய்டும் சரியா. நம்ம கரெக்ட்டா a உட வேல்யூ மட்டும் சப்ஸ்டிட் பண்ணோம்னா மைனஸ் 4 னு கிடைக்கும் சரிங்களா. சோ இந்த இடத்துல சப்ஸ்டிட் பண்ணியாச்சு. சோ இந்த இடத்துல என்னங்க பண்ணிருக்கோம், 1 டிவைட் பை இங்க நமக்கு d ஸ்கொயருக்கு பதிலா நம்ம மைனஸ் a ஸ்கொயர் னு சப்ஸ்டிட் பண்ணிட்டோம் பிளஸ் d பிளஸ் 1 இன்டு sin 2x சரியா. அண்ட் 1 டிவைட் பை மைனஸ் 4 பிளஸ் d பிளஸ் 1 இன்டு sin 2x. அண்ட் தென் இங்க நம்ம சால்வ் பண்ணலாமா டினாமினேட்டர்ல. சோ d மைனஸ் 3 நமக்கு கிடைக்குமா, 1 divided by d minus 3 into sin 2x னு கிடைக்கும்ங்களா. இந்த டம் இந்த மாதிரி வந்தது அப்படினா எப்படி சால்வ் பண்ணலாம், நாம இங்க d minus 3 இருக்கா, இங்க d plus 3 ஆல டினாமினேட்டர்லயும் நியூமரேட்டர்லயும் மல்டிப்ளை பண்ணலாம் இல்லையா, இப்படி சால்வ் பண்ணனும் நாம சரியா. சோ d plus 3 divided by d minus 3 into d plus 3. சோ இப்போ என்ன பண்ணிரலாம் நாம, இங்க கீழ a minus b into a plus b ஃபார்ம்ல இருக்கா, அப்ப அத நாம a square minus b square னு எழுதலாம் இல்லையா. சோ மேல நியூமரேட்டர்ல பாத்தீங்கன்னா d plus 3 into sin 2x divided by d square minus 9 சரி, a square minus b square format சரிங்களா. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படினா நாம இப்ப பாத்துறோம் இல்லீங்களா, இங்க sin 2x அப்படினா a equal to 2 னு எடுத்துக்கணும், d square க்கு பதில minus a square னு நம்ம சப்ஸ்டிட் பண்ணனும் சரியா. அந்த ஃபார்மேட்டியும் இங்க டினாமினேட்டர்ல போட்றணும், மேல நம்ம இத மல்டிப்ளை பண்ணிக்கணும் நியூமரேட்டர் சரியா. சோ d into sin 2x plus 3 into sin 2x divided by d square க்கு பதிலா என்ன பண்ணிருக்கோம், இங்க மைனஸ் a ஸ்கொயர் னு சப்ஸ்டிட் பண்ணிருக்கோம் சரியா. சோ மைனஸ் 2 ஸ்கொயர் மைனஸ் 9. சோ இப்போ நியூமரேட்டர் பாத்தீங்க அப்படினா இங்க d into sin 2x னு இருக்குங்களா, அதுக்கு மீனிங் என்னங்க, டிஃபரன்ஷியேஷன் ஆஃப் sin 2x சரியா. அப்ப நமக்கு என்னங்க கிடைக்கும், sin 2x பண்ணீங்க அப்படினா நமக்கு cos 2x கிடைக்கும், இன்டு இந்த 2x பண்ணும்போது ஒரு 2 கிடைக்கும் இல்லையா. சோ 2 into cos 2x
plus in the 3 sin 2x அப்படியே போட்டாச்சு சரியா so plus 3 into sin 2x divide by minus 4 minus 9 சரிங்களா so இது அப்படியே minus 2 square இருக்கு இல்லையா அதனால minus 4 minus 9 னு போட்டுறோம் சரியா அடுத்து என்ன பண்ணலாம் நம்ம இங்க கீழ minus 13 வருமா அத நம்ம காமன் 1 divide by 13 எடுத்துக்கலாம் இல்லையா so minus 1 divide by 13 into 2 cos 2x plus 3 into sin 2x சரியா so நம்ம பர்టిక్యులர் இன்டெக்ரல் கண்டுபிடிச்சாச்சு ஓகேங்களா so இப்ப பாப்போமா ஆன்சர்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு so answer la 1/25 term rendu irukku idu cancel pannidalam so inge pathina 1/13 term rendu same a irukka mariye irukku paarengale inge -1/13 irukku inge 1/13 inge 2 cos 2x plus 3 sin 2x inge 2 cos 2x plus 3 sin 2x seriya ore or difference enna namakitta irukka kudi answer -1/13 seriya so namakku idu dhaan correct ana answer okay va puriyuda so in the question la enna paathirukkom sin ax plus b format la paathirukkom seriya so mostly avanga pathina particular integral kandupidikkira maari dhaan kekpaanga adhiliyum namakku and 4 cases paathirukkom liya x power format la irukirathu and then e power ax mattum irukirathu e power ax into v that is function of x format la irukirathu seringla idhilum dhaan mostly kekpaanga seriya so nam enna pannidalam next question d square y divide by dx square plus dy by dx equal to x square plus 2x plus 4 சரியா இதுக்கு நமக்கு பர்టిక్యులர் இன்டெக்ரல் தான் ஃபைண்ட் பண்ண சொல்லி கேக்குறாங்க प्रीवियस இயர் क्वेश्चंसல எல்லாம் மோஸ்ட்லி ஃபைண்ட் பர்టిక్యులர் இன்டெக்ரல்னு சொல்லிட்டு இந்த ஃபார்முலா கொடுத்திருக்காங்க சரிங்களா சோ இதல பாத்தீங்க அப்படினா d square plus d equal to x square plus 2x plus 4 சரியா சோ இது என்ன பண்ணலாம் நமக்கு இது எப்படி எழுதி இருக்கோங்க இங்க d squareங்கறது தான் d square y by dx square னு எழுதி இருக்கோம் சரியா சோ இந்த டம் அப்படியே தான் எடுத்து எழுதி இருக்கேன் சரியா சோ d square plus d equal to x square plus 2x plus 4 ஓகே சோ பர்టిక్యులர் இன்டெக்ரல் என்ன பண்ணிரலாம் இது நமக்கு x ஃபார்மட்ல இருக்கு இல்லையா x பவர் m அப்படிங்கற ஃபார்மட் வரும் இல்லையா சோ ஃபர்ஸ்ட் பர்టిక్యులர் இன்டெக்ரல் கண்டுபிடிச்சிரலாம் சோ 1 டிவைட் பை d ஸ்கொயர் d into x ஸ்கொயர் 2x 4 னு போட்றலாமா சோ இங்க டினாமினேட்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு d-ய காமனா வெளிய எடுக்கலாம் சோ d into d 1 into x ஸ்கொயர் 2x 4 சரியா அடுத்து என்னங்க பண்ணலாம் இங்க 1/d into இந்த d+1 நம்ம 1+d னு எழுதிக்கலாமா ஏ இப்படி எழுதுறோனா நம்ம 1+x the whole inverse ஃபார்முலாக்கு சப்ஸ்டிட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும் சரியா சோ 1 divide by d into 1+d into x square plus 2x plus 4 போட்டுறோம் இங்க டினாமினேட்டர்ல இருக்க 1+d ய நம்ம நியூமரேட்டர் கொண்டு வந்துட்டோம் சோ 1/d into 1+d the whole inverse into x square plus 2x plus 4 சரியா சோ அடுத்து என்ன பண்ணிரலாம் இது 1+x the whole inverse ஃபார்முலால இருக்கா அப்ப நாம என்ன பண்ணுவோம் 1 -d + d2 னு சப்ஸ்டிட் பண்ணுவோம் இல்லையா சோ இதுல பாருங்க இந்த 1/d அப்படியே வெச்சிட்டோம் and then 1 - d + d2 and then இந்த டம் இங்க போட்டாச்சு x2 + 2x + 4 சரியா சோ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் இந்த ஒவ்வொரு டம் கூட உள்ள மல்டிப்ளை பண்ணிரலாம் ஃபர்ஸ்ட் இந்த 1 கூட இங்க வெளியில இருக்க கூடிய டம் மல்டிப்ளை பண்ணலாம் சோ x2 + 2x + 4 கிடைக்குமா அடுத்து இங்க -d இருக்கு சோ இத கொண்டு வந்து நீங்க மல்டிப்ளை பண்ணும்போது இந்த d-னா டிஃபரன்ஷியேட் பண்றோம் தானே அப்ப ஒவ்வொரு டிஃபரன்ஷியேஷன் டம்லயே நமக்கு மைனஸ் வரணும் ஏன்னா இங்க -d இருக்கு இல்லையா ஃபார் எக்ஸாம்பிள் இங்க -d x2 னு இருக்குங்களா x2 டிஃபரன்ஷியேட் பண்ண 2x கிடைக்குமா இங்க மைனஸ் இருக்கறனால -2x போட்டுறோம் சரியா அதே மாதிரி இங்க நமக்கு 2x இருக்குங்களா சோ டிஃபரன்ஷியேட் பண்ணனா நமக்கு ஜஸ்ட் நமக்கு 2 மட்டும் கிடைக்கும் இல்லையா இங்க மைனஸ் இருக்கறனால -2 போட்டுறோம் சரியா புரியுதுங்களா அடுத்து நீங்க 4 டிஃபரன்ஷியேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 0 ஆயிடும் சரியா சோ அடுத்த டம் பாத்தீங்க அப்படினா இங்க d ஸ்கொயர் னு இருக்கா சோ இங்க பாத்தீங்கன்னா நமக்கு 2x வரும் ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஷியேட் பண்ணீங்கன்னா अगेन டிஃபரன்ஷியேட் பண்ணா 2 மட்டும் கிடைக்கும் இது 0 ஆயிடும் இதுவும் 0 ஆயிடும் சரியா d ஸ்கொயர் பண்ணும்போது சரிங்களா அதனால நம்ம +2 னு போட்டுறோம் ஓகேவா புரியுதா இந்த டம் எப்படி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு so next பாத்தீங்க அப்படினா நம்ம டினாமினேட்டர்ல as usual நம்ம d போட்டாச்சு so இதல என்ன பண்ணலாம் இங்க 2x இங்க +2x இங்க -2x இருக்குங்களா இங்க -2 +2 கேன்சல் பண்ணிரலாமா இப்போ x2 4 divide by d னு போட்டோம் சரியா இப்போ 1/d னு இருக்குங்களா இதுக்கு என்ன மீனிங் நம்ம இன்டகிரேட் பண்ணனும் மீனிங் தானே அப்ப x2 இன்டகிரேட் பண்ணீங்கன்னா x3/3 னு கிடைக்குமா பிளஸ் இங்க ஹோல் இப்படி போட்டு இந்த இடத்துல dx போடுவீங்க இல்லையா அப்ப +4 into x னு கிடைக்கும் சரியா சோ நமக்கு கிடைச்சிருக்க கூடிய பர்టిక్యులர் இன்டகிரல் x3/3 4x சரிங்களா புரியுதா சோ இந்த டம்ல பாத்தீங்க அப்படினா நம்ம x ஃபார்ம் வச்சு நம்ம போட்டுறோம் ஓகேவா பர்టిక్యులர் இன்டகிரல் தான் கண்டுபிடிச்சிருக்கோம் சரிங்களா சோ நெக்ஸ்ட் क्वेश्चन போயிரலாம் so next question பார்த்தோம் அப்படினா d square minus 2d plus 1 into y equal to x into e power x into sin x சரியா இந்த டம் பார்த்தோம் அப்படினா நமக்கு x டம் e power x sin x இருக்கா இது எந்த டம்ல எடுத்துக்குவோம் நம்ம e power ax into v ன்னு எடுத்துக்குவோம் இந்த vங்கிறது function of x ன்னு எடுத்துக்குவோம் சரிங்களா சோ இதுல பாத்தீங்கன்னா solve ன்னு கொடுத்திருக்கோம் சோ இதுல வந்து பர்టిక్యులர் இன்டெக்ரலும் நம்ம கண்டுபிடிக்கணும் காம்ப்ளிமென்டரி ஃபங்ஷனும் கண்டுபிடிக்கணும் சரியா ஒருவேளை இந்த இடத்துல equal to 0 ன்னு கொடுத்திருந்தாங்க
வைங்களா, இப்ப என்ன பண்ணுவோம், நம்ம இந்த இடத்துல ஜீரோன்னு கொடுத்துருந்தாங்கன்னா நோ ப்ராப்ளம், நம்ம பர்டிகுலர் இன்டெகிரல் ஃபைண்ட் அவுட் பண்ண தேவையில்லை, சரியா? சோ காம்ப்ளிமெண்ட்ரி ஃபங்க்ஷன் மட்டும் கண்டுபிடிச்சா போதும், சரிங்களா? சோ இப்ப என்ன பண்ணிடலாம், ஃபர்ஸ்ட் காம்ப்ளிமெண்ட்ரி ஃபங்க்ஷன் கண்டுபிடிக்கலாமா? சோ டி ஸ்கொயர் மைனஸ் டூ டி பிளஸ் ஒன் ஈக்குவல் டு ஜீரோ. சோ இது எந்த ஃபார்மேட்லங்க இருக்கு, நமக்கு டி மைனஸ் ஒன் த ஹோல் ஸ்கொயர் ஃபார்மேட்ல இருக்கா? சோ தட் இஸ் நம்ம ஏ மைனஸ் பி த ஹோல் ஸ்கொயர் போடுவோம் இல்லையா? அப்ப எப்படி போடுவோம், ஏ ஸ்கொயர் மைனஸ் டூ ஏ பி பிளஸ் பி ஸ்கொயர்னு போடுவோம் இல்லையா, அதே ஃபார்மேட்ல தான் இங்க எழுதியிருக்கேன், சரியா? சோ அப்ப என்ன பண்ணிடலாம், டி மைனஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஜீரோன்னு எழுதிக்கலாம், சரியா? சோ நம்ம ரூட்ஸ் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா அப்படி பாக்கலாம். செகண்ட் ஆப்ஷன் நம்ம இந்த டேர்ம்ல வருதான்னு பாக்கணும், சரியா? சோ டி மைனஸ் ஒன் த ஹோல் ஸ்கொயர் எழுதிக்கலாம். இதை மறுபடியும் எப்படி எழுதலாங்க, டி மைனஸ் ஒன் இன்டூ டி மைனஸ் ஒன் ஈக்குவல் டு ஜீரோன்னு எழுதிக்கலாம். சோ டி ஈக்குவல் டு ஒன், டி ஈக்குவல் டு ஒன் சொல்லிட்டு ரெண்டு ஈக்குவல் ஆன ரூட்ஸ் கிடைக்குது, சரியா? அப்படின்னா எம் ஒன் ஈக்குவல் டு எம் டூ ஈக்குவல் டு எம் விச் இஸ் ஈக்குவல் டு ஒன், சரியா? சோ நமக்கு ஈக்குவல் ஆன ரூட்ஸ் கிடைச்சிருச்சு, ஓகேவா? அதுவும் ரியல் ரூட்ஸ். ஓகே, அப்போ நமக்கு காம்ப்ளிமெண்டரி ஃபங்க்ஷன் என்னங்க பண்ணுவோம், காம்ப்ளிமெண்டரி ஃபங்க்ஷன் will be equal to c1 plus c2 into x into e power m x அப்படினு சொல்லி கிடைக்குமா நமக்கு, m equal to 1ங்கிறதுனால c1 plus c2 into x e power x, சரிங்களா? சோ இது நமக்கு காம்ப்ளிமெண்டரி ஃபங்க்ஷன், ஓகேவா? சோ நெக்ஸ்ட் பர்టిక్యులர் இன்டெகிரல் பாத்தீங்க அப்படினா நமக்கு என்ன டம்ல இருக்குங்க சொல்லிட்டோம், e power ax into v ஃபார்ம்ல சொல்லிட்டோமா? சோ ஃபர்ஸ்ட் கீழ நம்ம ஆக்சிலரி ஈக்குவேஷன் குறியீடு எழுதுவோம் இல்லையா? சோ 1 divide by இங்க இருக்கிற டம் எழுத போறோம், சரியா? so 1 divide by d minus 1 the whole square into e power x into x into sin x, சரிங்களா? so இப்போ இது e power axங்கற டம் மாதிரி தான இருக்கு, அப்ப a equal to 1 னு நாம எடுத்துக்கலாமா? இந்த மாதிரி டம்ல இருந்ததுல நாம எப்படி சப்ஸ்டிட்யூட் பண்ணுவோம், e power ax into v ஃபார்ம்ல இருந்ததுனா d க்கு பதிலா d plus a னு சப்ஸ்டிட்யூட் பண்ணுவோம், சரிங்களா? நமக்கு a உட வேல்யூ 1 தெரிஞ்சிருச்சு, இங்க இருக்கக்கூடிய d க்கு பதிலா நம்ம d plus a னு சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம், சரியா? புரியுதா? சோ இப்ப சப்ஸ்டிட்யூட் பண்ணோம் அப்படின்னா ஒன் டிவைட் பை டி பிளஸ் ஒன் அண்ட் தென் டிக்கு பதிலா தாங்க சப்ஸ்டிட்யூட் பண்றோம், சரியா? டிக்கு பதிலா டி பிளஸ் ஏன்னு போட போறோம், இங்க ஏவோட வேல்யூ ஒன், சரியா? சோ டி பிளஸ் ஒன் மைனஸ் ஒன் த ஹோல் ஸ்கொயர், ஓகே, அண்ட் இன்டு இ பவர் எக்ஸ் இன்டு எக்ஸ் இன்டு சைன் எக்ஸ், சரியா? இப்போ இ பவர் எக்ஸ் இந்த சைட் கொண்டு வந்துடலாம். சோ இ பவர் எக்ஸ் இன்டு ஒன் டிவைட் பை டி பிளஸ் ஒன் மைனஸ் ஒன் போடலாமா, த ஹோல் ஸ்கொயர் இன்டு எக்ஸ் இன்டு சைன் எக்ஸ், சரியா? சோ இப்ப என்ன பண்ணலாம், இந்த பிளஸ் ஒன் மைனஸ் ஒன் கேன்சல் ஆயிடும் இல்லையா நமக்கு, சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நமக்கு பிளஸ் ஒன் மைனஸ் ஒன் கேன்சல் ஆயிடும், டி ஸ்கொயர் மட்டும் இருக்கும். சோ இ பவர் எக்ஸ் டிவைட் பை டி ஸ்கொயர் இன்டூ எக்ஸ் இன்டூ சைன் எக்ஸ் போட்டுக்கலாமா நம்ம? சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஒன் பை டி ஸ்கொயர் நம்ம என்ன பண்ணலாம், ஒன் பை டி இன்டூ டி போடலாம் இல்லையா? சோ இ பவர் எக்ஸ் டிவைட் பை டி இன்டூ ஒன் பை டி இன்டூ எக்ஸ் இன்டூ சைன் எக்ஸ், சரியா? சோ இந்த டேர்ம் நம்ம என்னங்க பண்ண போறோம், சோ இந்த டேர்ம் நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு டைம் இங்க 1 பை d னு இருக்கறனால இன்டகிரேட் பண்ண போறோம், ஃபர்ஸ்ட் ஒரு டைம் நம்ம இன்டகிரேட் பண்ண போறோம், சரியா? சோ e பவர் x டிவைட் பை d இன்டு இன்டகிரேஷன் ஆஃப் x இன்டு sin x ங்கற மாதிரி டேர்ம் இது. சோ இதுல பாத்தீங்க அப்படினா இது uv ஃபார்முலால இருக்கா, சோ இன்டகிரல் uv ஈக்குவல் டு u இன்டு v இன்டு dx மைனஸ் இன்டகிரல் u டாஷ் இன்டு இன்டகிரல் v இன்டு dx இன்டு dx, சரியா? இதுதான் ஃபார்முலா, ஓகேவா? இந்த ஃபார்முலா நீங்க ஒரு டைம் போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு கொஸ்டினுக்கு சால்வ் பண்ணீங்கன்னா ஈஸியா ஞாபகம் வந்துடும், சரிங்களா? சோ நம்ம என்ன பண்ணலாம், u ஈக்குவல் டு எக்ஸ் எடுத்துக்கலாம், v ஈக்குவல் டு சைன் எக்ஸ் எடுத்துக்கலாம், சரியா? சோ இப்ப என்ன பண்ணலாங்க, ஃபர்ஸ்ட் நமக்கு u அந்த டேர்ம் அப்படியே போட்டுக்குவோமா? சோ u x போட்டாச்சு, இன்டெகிரல் v இன்டு dx ஆ, சோ இன்டெகிரல் சைன் எக்ஸ் போடுவோமா, அப்ப நமக்கு மைனஸ் காஸ் எக்ஸ் கிடைக்குமா? இந்த டேர்ம் இப்ப கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரியா? அடுத்தது மைனஸ் இன்டெகிரல் u டாஷ் போட்டோம்னா ஒன் ஆயிடுமா? அடுத்தது இன்டெகிரல் v இன்டு dx னு இருக்கா, சோ as usual இன்டெகிரல் sin x பண்ணோம்னா நமக்கு மைனஸ் cos x ஆயிடுமா? சோ மைனஸ் cos x இன்டு dx, சரியா? சோ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் நாம, மைனஸ் x இன்டு cos x, அடுத்தது இங்க பாருங்களேன், இங்க ஒரு மைனஸ் இங்க ஒரு மைனஸ் இருக்கா, அப்ப நமக்கு பிளஸ் ஆயிடுமா? அண்ட் தென் இன்டெகிரல் cos x இருக்கு இல்லையா, அப்ப நமக்கு sin x கிடைக்கும், சரிங்களா? சோ மைனஸ் x இன்டு cos x பிளஸ் sin x, ஓகேவா? இப்போ இந்த டேர்ம் கொண்டு போயிட்டு நம்ம எங்கெங்க சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம், இங்க இடத்துல இருக்கு பாத்தீங்களா, இந்த டேர்ம் நம்ம சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம், சரியா? சோ இப்ப சப்ஸ்டிட்யூட் பண்ணோம் அப்படின்னா இ பவர் எக்ஸ் இன்டூ ஒன் பை டி இன்டூ மைனஸ் காஸ் எக்ஸ் பிளஸ் சைன் எக்ஸ், ஓகேவா? இப்ப மறுபடியும் என்னங்க பண்ண போறோம், இந்த டேர்ம் போட போறோமா? சோ ஒன் பை டி இன்டூ தட் இஸ் இந்த டேர்முக்கு நம்ம இன்டெகிரல் கண்டுபிடிக்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு இன்டெகிரல் தனித்தனியா நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம், சரிங்களா? சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா யூ ஈக்குவல் டு மைனஸ் எக்ஸ் எடுத்துக்கிறீங்க, இதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறீங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது தனியா இதுக்கு இன்டெகிரல் கண்டுபிடிக்கிறோம், ஓகேவா? சோ யூ ஈக்குவல் டு மைனஸ் எக்ஸ் எடுத்துக்கிறோம், வி ஈக்குவல் டு காஸ் எக்ஸ் எடுத்துக்கிறோம். சோ இன்டெகிரல் யூ வி ஃபார்முலா போடுறோம். சோ இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூ அப்படியே போட்டுருவோமா? சோ மைனஸ் எக்ஸ் போட்டாச்சு, இன்டெகிரல் வி இன்டு டி எக்ஸ் போடும் போது நமக்கு சைன் எக்ஸ் கிடைச்சிருமா? காஸ் எக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தது மைனஸ்
u dash போட்டா நமக்கு minus 1 வந்துரும் integral v into dx போட்டீங்கன்னா integral cos x போடும்போது நமக்கு sin x கிடைக்கும் சரியா and then dx ஓகேவா அடுத்து பாத்தீங்கன்னா minus x into sin x அந்த டம் அப்படியே எடுத்து எழுதிட்டோம் இங்க தான் நமக்கு இங்க minus minus இருக்கறனால plus ஆ மாறும் again இங்க ஒரு integral sin x இருக்கும்போது நமக்கு minus cos x கிடைக்கும் சரியா புரியுதா சோ இது போட்டாச்சு சோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படினா minus x into sin x minus cos x ஓகேங்களா இந்த டம் எதுக்குரியதுங்க இங்க மேல நாம போட்டுக்கோ இல்லையா இந்த ஃபர்ஸ்ட் இந்த டம் குறியது சரியா அடுத்து மறுபடியும் இந்த இடத்துல ஒரு இன்டகிரல் நாம போடணும் இல்லையா இன்டகிரல் sin x அப்படி சொல்லி போடுவோம் இல்லீங்களா சோ அதுக்கு பாத்தீங்க அப்படினா இங்க போட்டுறோம் சோ இந்த டம் ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிட்டோம் அடுத்து இன்டகிரல் sin x போட போறோம் இதுக்கு நமக்கு minus cos x னு கிடைக்கும் சரியா அப்ப என்ன கிடைக்கும் நமக்கு e பவர் x into minus x sin x minus cos x minus cos x சரியா இது போடிங்க அப்படினா minus 2 into cos x னு கிடைக்கும் ஓகேவா சோ e பவர் x into minus x sin x minus 2 into cos x ஓகேவா சோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படினா இந்த இடத்துல மைனஸ் காமனா வெளிய எடுத்துலாமா சோ மைனஸ் e பவர் x into x sin x plus 2 into cos x ஓகேங்களா சோ நமக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு ஓகேவா இதில நாங்க என்னங்க பண்ணிருக்கோம் நம்ம ரெண்டு இடத்துல uv டம் வச்சு இன்டகிரேட் பண்ணிருக்கோம் இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படினா நமக்கு ரொம்ப ஈஸி ஓகேவா சோ நெக்ஸ்ட் क्वेश्चन போயிரலாமா சோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படினா ஃபைண்ட் கம்ப்ளீட் சொல்யூஷன் ஃபார் தி ஃபாலோவிங் சோ நமக்கு மேல இருக்க क्वेश्चनலயேங்க இங்க நம்ம கம்ப்ளீட் சொல்யூஷன் எழுதணும் சோ தட் இஸ் காம்ப்ளிமெண்டரி ஃபங்ஷனும் நம்ம கண்டுபிடிச்சுள்ளே பர்టిక్యులர் இன்டகிரல் இது ரெண்டையும் சேர்த்து நம்ம இங்க எழுதணும் சரியா அதான் கம்ப்ளீட் சொல்யூஷன் நமக்கு சரியா நெக்ஸ்ட் क्वेश्चन போயிரலாம் சோ ஃபைண்ட் கம்ப்ளீட் சொல்யூஷன் ஃபார் தி ஃபாலோவிங் தட் இஸ் y டபுள் டாஷ் பிளஸ் y ஈக்குவல் டு 0 வித் y ஆஃப் 0 ஈக்குவல் டு 2 அண்ட் y டாஷ் ஆஃப் 0 ஈக்குவல் டு minus 3 சரியா சோ இந்த மாதிரி டம்ஸ் கொடுத்தாங்க அப்படினா நம்ம காம்ப்ளிமெண்டரி ஃபங்ஷன் கண்டுபிடிச்சு அதுல c1 c2 ஓட வேல்யூ கண்டுபிடிச்சு சப்ஸ்டிட்யூட் பண்ற மாதிரி இருக்கும் சரிங்களா சோ நாம என்ன பண்ணலாம் y டபுள் டாஷ் பிளஸ் y ஈக்குவல் டு 0 ங்களா சோ இத எப்படி எழுதிக்கலாம் நம்ம d2 பிளஸ் இந்த இடத்துல 1 தான கிடைக்கும் ஒருவேளை இந்த இடத்துல y டபுள் டாஷ் பிளஸ் y டாஷ் பிளஸ் y னு இருந்ததுனா இங்க d2 பிளஸ் d பிளஸ் 1 னு போடணும் சரியா இங்க வந்து நமக்கு y டாஷ் கிடையாது அப்ப d டம் வராது சரிங்களா சோ d2 plus 1 into y equal to 0 சரியா இப்போ இதுக்கு ஆக்சிலரி ஈக்குவேஷன் எழுதணும் அப்படினா d2 plus 1 equal to 0 சோ d2 equal to minus 1 சோ d equal to ரூட் போடிங்க அப்படினா பிளஸ் ஆர் மைனஸ் i னு கிடைக்கும் சரிங்களா சோ இது எப்படி கம்பேர் பண்ணலாம் நம்ம ஆல்ரெடி பாத்துறோம் இல்லையா a plus j into b and then a minus j into b னு பாத்துர்க்கமா சோ a உட வேல்யூ equal to 0 b உட வேல்யூ equal to 1 சரிங்களா சோ இப்போ நம்ம சொல்யூஷன்ல ஃபைண்ட் அவுட் ஐ மீன் சப்ஸ்டிட் பண்ணிரலாமா சோ e பவர் ax கிடைக்கும் சோ e பவர் 0x c1 cos x c2 sin x சரியா சோ நீங்க இந்த இடத்துல ax தான் போடணும் மேம் மேம் ஆல்பா j பீட்டா னு பாத்துறதுமே அப்படி நீங்க சொல்லலாம் சரி e பவர் ஆல்பா x இங்க பீட்டா ஈக்குவல் டு 1 னு நீங்க போடலாம் சரியா சோ இங்க பாத்தீங்கன்னா y c1 cos x c2 sin x நமக்கு கிடைச்சிருச்சு காம்ப்ளிமெண்டரி ஃபங்ஷன் கிடைச்சிருச்சு சரிங்களா இப்போ அடுத்து என்னங்க சொல்லிருக்காங்க நமக்கு y of 0 equal to 2 சரியா அப்ப என்ன பண்ணுவோம் நம்ம x ஒரு டம் இதுக்கு என்ன மீனிங் நம்ம ஆல்ரெடி இந்த சொல்லிருக்கேதே சோ y of xங்கிற மாதிரி மீனிங் அப்ப வந்து நம்ம y of 0 னு போடும்போது x இடத்துல நம்ம 0 னு சப்ஸ்டிட்யூட் பண்ணனும் சரியா சோ c1 cos x க்கு பதிலா 0 சப்ஸ்டிட் பண்ணிட்டோம் c2 sin x க்கு பதிலா 0 சப்ஸ்டிட் பண்ணியாச்சு சரியா ஈக்குவல் டு 2 இந்த 2 வந்து क्वेश्चनலயே கொடுத்துட்டாங்க ஓகேவா சோ நமக்கு தெரியும் cos 0 ஓட வேல்யூ 1 னு தெரியும் sin 0 ஓட வேல்யூ 0 னு தெரியும் சரிங்களா சோ c1 c2 into 0 equal to 2 so c1 உட வேல்யூ இட் இஸ் ஈக்குவல் டு 2 சரியா அடுத்து பாத்தீங்க அப்படினா y dash of 0 equal to minus 3 னு கொடுத்திருக்காங்க அதுக்கு என்ன மீனிங் நம்ம கண்டுபிடிச்சிருக்க கூடிய சொல்யூஷன் இருக்கு பாத்தீங்களா இத ஒரு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணிட்டு and then x equal to 0 னு சப்ஸ்டிட் பண்ணனும் ஓகேவா சோ இதுல பாத்தீங்கனா நமக்கு இருக்கிற டம் வந்து y equal to c1 into cos 3x sorry c1 into cos x plus c2 into sin x இருக்கா சோ இத நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணலாமா அப்போ நமக்கு c1 into minus sin x plus c2 into cos x னு கிடைக்கும் இல்லையா which is equal to minus 3 சரிங்களா சோ c1 into இந்த இடத்துல x க்கு பதிலா நீங்க என்ன பண்ண போறீங்க 0 னு சப்ஸ்டிட் பண்ணப் போறீங்க அப்படி தான் கொடுத்திருக்காங்க क्वेश्चनல சரியா சோ 0 plus c2 into cos 0 equal to minus 3 சோ இந்த டம் எப்படி இருந்தாலும் நமக்கு 0 ஆயிடும் இந்த டம் இட் will be equal to 1 சோ நமக்கு என்ன ஆயிடுங்க இந்த ஹோல் டம் 0 ஆயிடும் சோ c2 equal to minus 3 னு கிடைக்குது சரியா நமக்கு c1 கிடைச்சிருச்சு c2 கிடைச்சிருச்சு சரியா இப்போ நம்ம சப்ஸ்டிட் பண்ணிரலாம் இல்லையா சோ y equal to 2 into cos 2x 2 ங்கிறது c1 சரியா minus 3 ங்கிறது c2 ஓகேவா சோ c1 into cos x minus 3 into sin x சரிங்களா c1 ோட வேல்யூ 2 சப்ஸ்டிட் பண்ணனா நமக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு ஓகேவா புரியுதுங்களா சோ நெக்ஸ்ட் क्वेश्चन போனும் அப்படினா d2 y by dx2 plus 3 into dy by dx plus 2y equal to 5 into cos x
சரிங்களா. ஸோ இதுவும் நமக்கு காஸ் ஏ பிளஸ் பி ஃபார்ம் தான், ஐ மீன் ஏஎக்ஸ் பிளஸ் பி ஃபார்ம் தான். ஓகேவா, இவங்க பர்டிகுலர் இன்டெகிரல் மட்டும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா டி ஸ்கொயர் பிளஸ் த்ரீ டி பிளஸ் டூ இன்டூ ஒய் ஈக்குவல் டு ஃபைவ் இன்டூ காஸ் எக்ஸ் எழுதிக்குவோமா. ஸோ இந்த டேர்ம் டி ஸ்கொயர்னும் இந்த டேர்ம் வந்து த்ரீ டினும் அண்ட் தென் பிளஸ் டூ இன்டூ ஒய்னு போட்டுவோம். சரியா, இது நமக்கு எந்த ஃபார்ம்ல இருக்கு, காஸ் ஆஃப் ஏஎக்ஸ் பிளஸ் பிங்கிற ஃபார்ம்ல இருக்கு. ஸோ நீங்க ஏ ஈக்குவல் டு ஜீரோ, ஐ மீன் ஏ ஈக்குவல் டு ஒன்னு நீங்க எடுத்துக்குவீங்க, பி ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்துக்குவோம். சரிங்களா, நமக்கு பர்டிகுலர் இன்டெகிரல் மட்டும் தான் கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்ப நம்ம சப்ஸ்டிட் பண்ணி பாத்துருவோம் இல்லையா. ஸோ எதுக்கு பதிலாக சப்ஸ்டிட் பண்ணுவோம், டி ஸ்கொயருக்கு பதிலாக மைனஸ் ஏ ஸ்கொயர் சப்ஸ்டிட் பண்ணுவோம் இல்லையா, அதே டேர்ம் தான் இங்கே நான் சப்ஸ்டிட் பண்ணியிருக்கேன். இந்த கொஸ்டின் வந்து நீங்க சால்வ் பண்ணி பாருங்க, நான் பாதி ஒரு முக்கால் கொஸ்டின் தான் நான் சால்வ் பண்ணியிருக்கேன், அதுக்கு மேல நீங்க சால்வ் பண்ணி பாருங்க. சரிங்களா, ஏன்னா இந்த டேர்ம் வந்து ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா, இந்த காஸ் ஏஎக்ஸ் பிளஸ் பி இந்த மாதிரி வரக்கூடிய கொஸ்டின்ஸ் எப்படி சால்வ் பண்றதுன்னு நம்ம போட்டிருக்கோம், இதுக்கு பாதி வரைக்கும் நான் சொல்றேன் உங்களுக்கு. சரிங்களா, ஸோ என்ன பண்ணிடுவோம், ஃபைவ் இன்டூ காஸ் எக்ஸ் டிவைட் பை டி ஸ்கொயர் பிளஸ் த்ரீ டி பிளஸ் டூ. ஸோ இதுல ஃபைவ் இன்டூ காஸ் எக்ஸ் டிவைட் பை நம்ம டி ஸ்கொயருக்கு பதிலாக மைனஸ் ஏ ஸ்கொயர்னு போடுவோமா. ஸோ ஏ ஈக்குவல் டு ஒன் தானே, ஸோ மைனஸ் ஒன் ஸ்கொயர் பிளஸ் த்ரீ டி பிளஸ் டூ. ஸோ ஹியர் ஃபைவ் இன்டூ காஸ் எக்ஸ் டிவைட் பை மைனஸ் ஒன் பிளஸ் த்ரீ டி பிளஸ் டூ. ஸோ ஃபைவ் இன்டூ காஸ் எக்ஸ் டிவைட் பை த்ரீ டி பிளஸ் ஒன். சரியா, இந்த டேர்ம் என்னங்க பண்ணலாம், இந்த மாதிரி வந்ததுன்னு எப்படி சொல்லியிருக்கோம், த்ரீ டி பிளஸ் ஒன்னா த்ரீ டி மைனஸ் ஒன்னால மேலே கிளி மல்டிப்ளை பண்ணலாம் இல்லையா. ஸோ த்ரீ டி மைனஸ் ஒன் த்ரீ டி மைனஸ் ஒன். சரிங்களா, ஸோ இப்போ ஃபைவ் இன்டூ காஸ் எக்ஸ் இன்டூ த்ரீ டி மைனஸ் ஒன் டிவைட் பை நைன். ஸோ இங்கே வந்து ஏ பிளஸ் பி ஏ மைனஸ் பி இருக்க ஃபார்ம். ஸோ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் போட்டு கண்டுபிடிக்கணும். சரிங்களா, இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம இதை உள்ளேயும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். இந்த இடத்துல ஏக்கு பதில் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அப்போ அதை கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட்டும் பண்ணணும். சரிங்களா, இது வந்து மேலே நம்ம பார்த்தா அதே கொஸ்டின் மாதிரி தான், இதுக்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குரூப்பில் சொல்லுங்க. ஓகேவா, ஸோ இதில் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன், இந்த டி ஸ்கொயருக்கு பதிலாக இந்த ஏவோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணும், அண்ட் தென் இது உள்ள மல்டிப்ளை பண்ணி இந்த டி வர இடத்துலலாம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும், அவ்வளோதான். ஓகேவா, புரியுதா. ஸோ இந்த கொஸ்டின்குரிய ஆன்சர் நீங்கள் குரூப் வாட்ஸ்அப் குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒய் டபுள் டேஷ். ஸோ இந்த கொஸ்டின் வந்து ஃபுல்லாக நம்ம காம்ப்ளிமெண்ட்ரி ஃபங்க்ஷன் கண்டுபிடிக்கணும், ஏன்னா சால்வ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா, ஸோ ஒய் டபுள் டேஷ் மைனஸ் த்ரீ இன்ட்டு ஒய் டேஷ் பிளஸ் டூ ஒய் ஈக்குவல் டு ஃபைவ் இன்ட்டு இ பவர் ஃபோர் எக்ஸ். ஸோ இதை பார்த்தோன்னா நீங்கள் சொல்லிடலாம் இல்லையா, இ பவர் ஏஎக்ஸ் ஃபார்முலாவில் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ ஏக்கு ஐ மீன் இங்கே இருக்கக்கூடிய டிக்கு பதிலாக ஏன் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம், அவ்வளோதான் இல்லையா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது டி ஸ்கொயர் மைனஸ் த்ரீ டி பிளஸ் டூ இன்ட்டு ஒய் ஈக்குவல் டு ஃபைவ் இன்ட்டு இ பவர் ஃபோர் எக்ஸ். ஸோ இது என்ன ஃபார்மில் போடலாம், இங்கே மல்டிப்ளை பண்ணால் டூ கிடைக்குமா, அண்ட் தென் ஆட் பண்ணால் மைனஸ் த்ரீ வரணும் இல்லையா. ஸோ மைனஸ் ஒன் இன்ட்டு மைனஸ் டூ போட்டிங்க அப்படின்னாக்கா மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும், இங்கே டூ வரும், ஆட் பண்ணும்போது மைனஸ் த்ரீன்னு கிடைக்கும். சரிங்களா, ஸோ டி மைனஸ் ஒன் இன்ட்டு டி மைனஸ் டூ விச் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ அண்ட் டி ஈக்குவல் டு ஒன் அண்ட் டூ. ஸோ ரெண்டுமே நமக்கு ரியல் அண்ட் டிஸ்டிங்க் ரூட்ஸ். ஓகேவா, ஸோ நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரி ஃபங்க்ஷன் ஈக்குவல் டு சி ஒன் இன்ட்டு இ பவர் எக்ஸ் பிளஸ் சி டூ இன்ட்டு இ பவர் டூ எக்ஸ். ஓகேவா, கண்டுபிடிச்சிட்டோமா. இப்போ அதே மாதிரி பர்டிகுலர் இன்டெகிரல் கண்டுபிடிச்சிடலாமா. ஸோ பர்டிகுலர் இன்டெகிரல் வில் பி ஈக்குவல் டு ஒன் டிவைட் பை டி ஸ்கொயர் மைனஸ் த்ரீ டி பிளஸ் டூ இன்ட்டு ஃபைவ் இன்ட்டு இ பவர் ஃபோர் எக்ஸ். சரியா, இப்போ என்ன பண்ணிடலாம், ஃபோருக்கு ஐ மீன் இந்த ஃபோரை கொண்டு போய் டி இருக்கிற இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணிடலாம், அவ்வளோதான். சரியா, இது எப்போ நமக்கு பாசிபிள், இதை கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணும்போது இந்த டேர்ம் ஜீரோ ஆகாமல் இருக்கணும். சரியா, இங்கே ஃபோர் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா சிக்ஸ்டீன் வரும், இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் 12 கிடைக்கும், பிளஸ் டூன்னு சொல்லி கிடைக்கும் இல்லையா, எப்படி இருந்தாலும் நமக்கு ஜீரோ ஆகாது. சரிங்களா, அப்போ சப்ஸ்டியூட் பண்ணிடலாம், ஒன் டிவைட் பை ஃபோர் ஸ்கொயர் மைனஸ் த்ரீ இன்ட்டு ஃபோர் பிளஸ் டூ இன்ட்டு ஃபைவ் இன்ட்டு இ பவர் ஃபோர் எக்ஸ். சரிங்களா, ஸோ இப்போ ஒன் பை சிக்ஸ்டீன் மைனஸ் டுவெல் பிளஸ் டூ இன்ட்டு ஃபைவ் இன்ட்டு இ பவர் ஃபோர் எக்ஸ் கிடைக்கும். ஸோ ஃபைவ் இன்ட்டு இ பவர் ஃபோர் எக்ஸ் டிவைட் பை சிக்ஸ்டீன், இங்கே ஃபோர் பிளஸ் டூ கிடைக்குமா, அப்போ சிக்ஸ். ஸோ ஃபைவ் பை சிக்ஸ் இன்ட்டு இ பவர் ஃபோர் எக்ஸ். சரிங்களா, ஸோ கம்ப்ளீட் சொல்யூஷன் எழுதிடலாமா. நம்ம மேலே கண்டுபிடிச்ச காம்ப்ளிமெண்ட்ரி ஃபங்க்ஷனையும் பர்டிகுலர் இன்டெகிரலையும் சேர்த்து எழுதியாச்சு. இது ரொம்ப ஈஸியான ஃபார்ம் இல்லையா, ஸோ ப்ராக்டிஸ் பண்ண போனால் எல்லாமே ரொம்ப ஈஸியாக புரியும். ஓகேங்களா, போட்டுடலாமா இந்த கொஸ்டின். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு டி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் எக்ஸ் டி பிளஸ் சிக்ஸ் இன்ட்டு ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா, இந்த டேர்ம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹோம்ஒர்க் ப்ராப்ளம் கொடுத்துருந்தோம், அதில் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிற டேர்ம் இருந்தது இல்லையா. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ண போகிறோம். சரிங்களா, ஸோ எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு இந்த டேர்ம் எந்த ஃபார்ம்லங்க இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு டி ஸ்கொயர் ஒய் பை டி எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு டி ஒய் பை டி எக்ஸ் பிளஸ் சிக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர். சரியா, ஸோ இது நமக்கு யூலர்ஸ் காச்சி ஈக்குவேஷன் மாதிரி இருக்கு இல்லையா. அப்போ என்ன பண்ணிடலாம், எக்ஸ் ஈக்குவல் டு இ பவர் டி போடுவோம், டி ஈக்குவல் டு லாக் எக்ஸ் ஃபார்ம் சப்ஸ்டியூட் பண்ணுவோமா, அண்ட் இந்த டேர்முக்கு பதிலாகவும் இந்த டேர்முக்கு பதிலாகவும் நம்ம எம் இன்ட்டு எம் மைனஸ் ஒன்னும் எம்மும் சப்ஸ்டியூட் பண்ணுவோம் இல்லையா. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து எக்ஸுக்கு பதிலாக நம்ம இ பவர் டி போட்டோம் அப்படின்னா நமக்கு என்னங்க கிடைக்கும், எக்ஸுக்கு பதிலாக இ பவர் டி போடலாம், எக்ஸ் ஸ்கொயர் போடும்போது நமக்கு இ பவர் டூ டீன் கிடைக்கும்.
சரிங்களா? அண்ட் தென் இந்த டேர்ம் வர சப்ஸ்டிட் பண்ணோம்னா எம் இன்டூ எம் மைனஸ் ஒன் மைனஸ் ஃபோர் இன்டூ எம் பிளஸ் சிக்ஸ் இன்டூ ஒய் ஈக்குவல் டு ஜீரோ. சரியா? இது ஒன்றும் இல்லைங்க, காம்ப்ளிமெண்டரி ஃபங்க்ஷன் கண்டுபிடிக்கிறோம், இந்த இடத்துல ஈக்குவல் டு ஜீரோன்னு போட்டு. சரியா? ஆக்சிலரி ஈக்குவேஷனுக்காக. ஓகேவா? நமக்கு இருக்கிற ஃபார்ம் இ பவர் டூ டி ஃபார்ம் தான். ஓகேவா? ஸோ இதில் போட்டோம் அப்படின்னா நமக்கு எம் ஸ்கொயர் மைனஸ் எம் மைனஸ் ஃபோர் எம் பிளஸ் சிக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ இதில் எம் ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் எம் பிளஸ் சிக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ இந்த டேர்ம் போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு சிக்ஸ் ஐ மீன் மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ் கிடைக்கும், அண்ட் தென் ஆட் பண்ணால் மைனஸ் ஃபைவ் வருமா? ஸோ த்ரீ டூ சார் சிக்ஸ் போடலாம், அண்ட் தென் ஆட் பண்ணும்போது மைனஸ் ஃபைவ் கிடச்சிரும் இல்லையா? ஸோ எம் மைனஸ் த்ரீ எம் மைனஸ் டூ தான் நமக்கு ரூட்ஸ். அப்போ நமக்கு எம் ஈக்குவல் டு த்ரீ கமா டூ கிடைக்கும். சரிங்களா? ஸோ ரெண்டு ரூட்ஸுமே நமக்கு ரியல் அண்ட் டிஸ்டிங் ரூட்ஸாக இருக்கு. அப்போ ஒய் ஈக்குவல் டு சி ஒன் இன்டூ இ பவர் டூ எக்ஸ் பிளஸ் சி டூ இன்டூ இ பவர் த்ரீ எக்ஸ். சரியா? இப்போ நம்ம காம்ப்ளிமெண்டரி ஃபங்க்ஷன் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம பர்டிகுலர் இன்டெகிரல் கண்டுபிடிச்சிடலாமா? ஸோ பர்டிகுலர் இன்டெகிரல் ஈக்குவல் டு ஒன் டிவைட் பை எம் ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் எம் பிளஸ் சிக்ஸ் இன்டூ இ பவர் டூ டி வருதுங்களா? இந்த டூ கொண்டு வந்து இங்கே எம்முக்கு பதில் எப்போ சப்ஸ்டியூட் பண்ணுவோம், இந்த டேர்ம் வந்து நமக்கு ஜீரோ ஆகாமல் இருக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டூ ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் இன்டூ டூ பிளஸ் சிக்ஸ்ன்னு கிடைக்குமா? இங்கே ஃபோர் வந்துடும், இங்கே சிக்ஸ் இருக்கு, இங்கே டென் இருக்கு, அப்படின்னாலும் இந்த டேர்ம் நமக்கு ஜீரோ ஆகிடும். சரிங்களா? அதனால நம்ம என்னங்க சப்ஸ்டிட் பண்ணணும், எக்ஸ் இன்டூ ஒன் டிவைட் பை எஃப் டேஷ் ஆஃப் ஏ இன்டூ அப்படிங்கிற மாதிரி போட்ட ஞாபகம் இருக்கா? இங்க எக்ஸுக்கு பதிலாக நமக்கு டி இருக்கு. சரிங்களா? அப்ப பாத்தீங்க அப்படின்னா டி இன்டூ ஒன் டிவைட் பை இந்த இடத்துல எஃப் டேஷ் ஆஃப் ஏன்னு போடுவோமா? அப்போ டூ எம் மைனஸ் ஃபைவ்னு கிடைக்குமா? இன்டூ இ டு த பவர் ஆஃப் டூ டி. சரிங்களா? ஸோ இப்போ சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல ஒன் டிவைட் பை டூ இன்டூ டூ மைனஸ் ஃபைவ். ஸோ இந்த வேல்யூ டூட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். சரியா? இன்டூ இடது பர் ஆஃப் டூ டி இன்டூ டி போடுவோம். ஸோ ஒன் டிவைட் பை இங்கே ஃபோர் மைனஸ் ஃபைவ்னா மைனஸ் ஒன் இன்டூ இடது பர் ஆஃப் டூ டி இன்டூ டி. ஸோ போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மைனஸ் டி இன்டூ இடது பர் ஆஃப் டூ டி கிடைக்கும். சரியா? ஸோ இது நமக்கு பர்டிகுலர் இன்டெகிரல். ஓகேவா? ரொம்ப ஈஸியா முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? ஸோ கம்ப்ளீட் சொல்யூஷன் பார்த்தோம் அப்படின்னா சி ஒன் இன்டூ இ பவர் டூ எக்ஸ் பிளஸ் சி டூ இன்டூ இ பவர் த்ரீ எக்ஸ் மைனஸ் சி இன்டூ இடது பர் ஆஃப் டூ டி. ஓகேவா? ஸோ உங்களுக்கு புரியுதா? இப்போ நம்ம ஓரளவுக்கு எல்லா ப்ராப்ளம்ஸையும் கவர் பண்ணிட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸ் ஸ்கொயர்னு போடுற இடத்துல நீங்கள் எக்ஸ் பவர் எம் இருக்கிற டேர்ம்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, அது ரொம்ப டஃப்பாக இருக்கும் இல்லையா? ரொம்ப பெரிய ஈக்குவேஷனாக போகும். நம்ம இப்படி சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஒன் மோர் திங், இங்கே நம்ம காச்சி ஐ மீன் யூலஸ் காச்சி ஈக்குவேஷன் ஃபார்ம்ல இருக்கிறதுனால நம்ம இப்படியே சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? புரியுதா? ஸோ எல்லா கொஷின்ஸுமே உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஃபுல் கொஷின்ஸ் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க, அதையும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? வேற ஏதாவது இன்னைக்கு வீடியோவில் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் குரூப்பில் கேளுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே? பை பை. தேங்க்யூ.